பச்சை தவளை மற்றும் பபுள் திருவிழா. The Frog and the Bubble Festival. ஒரு ஊரில் மிகவும் பச்சை நிறமுள்ள தவளை வாழ்ந்து வந்தான். அவன் தாமரை இலைகளில் இருந்து தாவித் தாவி நீரில் தண்ணீர் தெறிக்க விடுவதை ரசித்தான். ஒரு நாள் ஒரு தும்பி அவனிடம் பறந்து வந்தது. நாளை புல்வெளியில் பபுள் திருவிழா நடக்கப் போகிறது என்றாள். பபுள்களா? தவளையின் கண்கள் மின்னின. ஆம், சோப்புத் துளிகள் போல பளபளப்பான பபுள்கள் எல்லாம் இருக்கப் போகின்றன. தவளையால் காத்திருக்க முடியவில்லை. அந்த மாலை வேளையில் பபுள் நடனத்தை கற்றுக்கொண்டான். அடுத்த நாள் புல்வெளி உற்சாகமாக இருந்தது. பெரிய சிறிய மிருகங்கள் வந்திருந்தன. கிளிகள், அணில்கள், முயல்கள், யானைகள் நடுவில் பெரிய பபுள் இயந்திரம் வைக்கப்பட்டிருந்தது. பபுள்கள் மேலே பறக்க தவளை உயரமாக தாவினான். அனைவரும் சிரித்தார்கள், விளையாடினார்கள் மற்றும் நடனமாடினார்கள். திடீரென பபுள் இயந்திரம் சத்தமிட்டு நிற்றது. பபுள்கள் மறைந்தன. திருவிழா நின்றது. அனைவரும் குழப்பமடைந்தனர். என்ன ஆயிற்று என்று ஒரு முயல் கத்தினான். தவளை அருகே சென்று பார்த்தபோது குழாய் ஒரு இடத்தில் சிக்கியிருந்தது. விடாமல் முயற்சி செய்யலாம். நம்மால் முடியாதது இல்லை, நாம் பபுள்களை நாமே செய்யலாம் என்று தவளை கூறினான். எப்படி என்று ஒரு அணில் கேட்டது. தண்ணீர், இலைகள், பூக்கொத்து வைத்து செய்யலாம், தவளை மகிழ்ச்சியாக சொன்னான். அனைவரும் சேர்ந்து இயற்கையான பபுள் கலவையை தயாரித்தனர். தவளை ஒரு பெரிய வளையத்தில் கலவையை நீர்த்திட்டு சுழற்றினான். பபுள்கள் உருவாகின. சிறியது, பெரியது, வட்டமானது, சுணங்கும் வகையிலும். அனைவரும் உற்சாகமாக கைகளை தட்டினர். ஆரவாரம் விழுந்தது. மற்ற மிருகங்களும் தவளையுடன் சேர்ந்து பபுள்களை உருவாக்கினர். இயந்திரம் பழுதுபட்டாலும் திருவிழா அதைவிட சிறப்பாக நடந்தது. அனைவரும் இன்னும் அதிகமாக மகிழ்ந்தனர், சிரித்தனர், விளையாடினர் மற்றும் ஆனந்தமாக நடனமாடினர். தவளை அன்று பபுள் ஏரோ என பாராட்டப்பட்டான். தவறுகள் வந்தாலும் சந்தோஷமான மனதோடு அனைவரும் சேர்ந்து சிந்தித்தால் எல்லாம் சரியாகிவிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.